இந்த கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அதுவும் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. பக்கத்தில் நிறைய சின்ன சின்ன பாறை இல்லை? ஆமாம் பிரியா, சின்ன வயசுல நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கெல்லாம் வந்து. சரி, எல்லாம் செருப்பெல்லாம் கார்லயே விட்டுட்டீங்கல்ல? கார்லேயே விட்டாச்சுப்பா. மித்ரன் ஆதிரா, அங்க பாருங்க குரங்கு. அங்க பாருங்க, இது ஒருத்தர் தெரியுதா? தெரியுதுப்பா, அது ஏதோ சாப்பிடுது. அம்மா இருங்க இருங்க, எனக்கு பயமா இருக்கு, நானும் வரேன். அங்க பாருங்க, மேல நம்ம வரவேற்க அங்க ஒரு குரங்கு இருக்கு. அடியாத்தி, நாலா பக்கமும் குரங்கா இருக்கே, என்னை கூட்டு போங்க, இருங்க இருங்க. ரொம்ப சின்னதா அழகா இருக்கு கோயில். அம்மா தாயே, இந்த கொரோனா சீக்கிரம் இந்த உலகத்தை தொட்டு போகணும். எல்லாரையும் காப்பாத்தம்மா. இந்த கொரோனாவால் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சீக்கிரம் அதெல்லாம் சரியாகி எல்லாரும் குணமாகி வீட்டுக்கு வரணும். இதம்மா அருள் செய்யணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கொரோனா சமயத்தில் பார்த்து பத்திரமா இருங்க. ஊசி போடுறவங்க ஊசி போட்டுக்கோங்க, கண்டிப்பாக அது நல்லது தான். ஊசி போட்டுக்கோங்க, சேஃபாக இருங்க. தேங்க்யூ, பாய்.